ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஃபோன் கொடுத்து அதில் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி தர சொன்னோம். அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ. எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஃபோனு தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் என்ன ப்ராப்ளம்னா ஆனும் ஆகலை. ஏன்னா இந்த பட்டன் உள்ளே வந்து லாக் ஆகிடுச்சு. அப்படியே டிஸ்பிளே ஃபுல்லாக உடஞ்சிடுச்சு. இந்த சைடும் பட்டன் லாக் ஆகிடுச்சு. நம்ம சார்ஜ் போட்டு பார்த்தேன். சார்ஜ் போட்டாலும் அப்படியே தான் இருக்குது. நம்ம வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த பட்டன் லாக் ஆகிடுச்சு. நம்ம சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். வைப்ரேஷன் ஆகுது, ஆனால் டிஸ்பிளே இல்லை. இதுலேயே உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளே ஃபால்ட்டாக இருக்குன்னு. இந்த ஒயிட் ஒரு கோடு வந்துடுச்சு இப்படி நீட்டாக. மறுபடியும் பாருங்கள், டிஸ்பிளே ஆன் ஆகுது, நடுவில் ஒரு கோடு வந்துடுச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம இதை பிரிச்சிடலாம். அவ்வளோதான், அப்படியே ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பட்டன்ஸ் எல்லாமே உள்ளே வந்துடுச்சு. இந்த பட்டன்ஸில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த இப்போ பின்னில் வந்து நடுவில் இந்த ப்ரெஸ் பண்ணுற லப்பரே இல்லை, இதுலேயும் இல்லை, எதுலேயுமே இல்லை. அதனால தான் நம்மளுக்கு லாக் ஆகிடுச்சு உள்ளேயே. இப்போ நம்ம வந்து பவர் பட்டன் அழுத்தி ஆன் பண்ணி பார்க்கலாம். பட்டன்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சார்ஜ் சுத்தமாக இல்லை நம்மளுக்கு. நம்ம வந்து இப்போ டிஸ்பிளே தான் ஃபால்ட்டுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அதனால நம்ம டிஸ்பிளே இப்போ வந்து கழட்டிடலாம். பழைய டிஸ்பிளே அப்படியே ரிமூவ் பண்ணிடுவோம். அவ்வளோதான், பிரித்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கனெக்டர் இருக்குது. அதனால் நம்ம இப்போ பின்னாடி உள்ளதெல்லாம் கழட்டிடலாம். பின்னாடி உள்ள ஸ்க்ரூ எல்லாத்தையுமே. இப்போ அப்படியே மேலே தூக்குனா அப்படியே வந்துடும் அழகா. இப்போ இதில் வந்து 3 பின்னு இருக்கும். அது ஒரு பின்னு, இது 2 3 மொத்தம் 3 பின்னு இருக்கும். இது வந்து டிஸ்பிளேயில் உள்ள பின்னு. இது வந்து இந்த சிசி போர்டோட பின்னு இங்கேருந்து ஜாயிண்ட் இருக்கும். இது வந்து பேட்டரியோட கனெக்டரு. இப்போ பேட்டரியை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பேட்டரி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வெளில எடுக்கணும். பேட்டரியை வெளில எடுத்தால் தான் நம்ம வந்து இப்போ இதுவே கழட்டலாம். அதை நம்ம பொறுமையாக இப்போ ரிமூவ் பண்ணணும். திருப்பி அடித்து பேட்டரியை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எதுக்கு அது இப்போ இவ்வளோ பொறுமையாக எடுக்கிறோன்னா, இந்த பேட்டரி வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஒழுங்காக இருக்குது, வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது, பேட்டரி நல்லா தான் இருக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ ஸ்லோவாக எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம டிஸ்பிளே அந்த ஸ்ட்ரிப்பை அப்படியே கழட்டி விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், டிஸ்பிளே எடுத்தாச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள அந்த பேஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம எடுத்துருவோம். இந்த சைடில் உள்ள பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். நான் அதை வந்து அவ்வளோதான், இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த டிஸ்பிளேவை எடுத்துகிட்டு போயிட்டு இந்தமாரி வேறு டிஸ்பிளே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் புதுசாக. பாக்கி எல்லாமே நம்மள்கிட்ட நல்லா தான் இருக்குது. இந்த டிஸ்பிளே மட்டும் நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான், இப்போ வந்து புது டிஸ்பிளே வாங்கியாச்சு. இது வந்து பழசு, இது வந்து இப்போ வாங்கினது. சேம் கலரே வாங்கியாச்சு, பிளாக் கலரே. இப்போ வந்து நம்ம
இந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சோம்ல, இப்போ கரெக்டாக இப்போ அதுக்காக தான் இது க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த எட்ஜ் வந்து கரெக்டாக அந்த இடத்துல உட்காரும். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த பின்னாடி உள்ள ஸ்டிக்கர் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை அப்படியே ஒட்டிட வேண்டியதான். இந்த ஸ்டிப்லேயும் அதேமாரி கொடுத்துருப்பாங்க, அதையும் அப்படியே பிச்சிடணும். நான் அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு கரெக்டாக வச்சு பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. அந்த கேப்பு தெரியாமல் இருக்குது, அதுதான் நம்மளுக்கு வேணும். இப்போ வந்து நான் வந்து க்ளூவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன் கையோடையே. இப்போ க்ளூ அப்படியே கரெக்டாக அந்த வரம்பில் அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் வைக்கக்கூடாது. அப்படியே கரெக்டாக ஒரு நூல் அளவு அப்படியே கரெக்டாக ஃபுல்லாக வச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ அழகாக அப்படியே டிஸ்பிளே வச்சு அப்படியே மாட்டிட வேண்டியதான். இப்போ அப்படியே டைட்டாக லப்பர் பேண்டை மட்டும் எடுத்து மாட்டிடலாம். இது அப்படியே காய வச்சிடலாம். இது 2 to 3 ஹவர்ஸ் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். 2 hours later. அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ டிஸ்பிளேவும் ஒட்டியாச்சு. இப்போ இந்த பேட்டரியும் வந்து வீணாக போயிடுச்சு. பேட்டரி வந்து அதனால் பேட்டரியும் புதுசு வாங்கி மாட்டியாச்சு. பேட்டரியில் சார்ஜரு சுத்தமாக நிற்கல, ஆனே ஆகலை. பேட்டரியும் புதுசாக மாற்றியாச்சு. பாருங்கள், டிஸ்பிளே ஆன் ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லப்பர் பேண்ட்லாம் நான் கழட்டிட்டேன். நான் செக் பண்ணி பார்த்தேன், பேட்டரி வீணாக போனதுனால பேட்டரியும் புதுசாக மாற்றியாச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் போட்டுடலாம். அப்படியே நம்ம கழட்டினோம்ல மதர் போர்ட்லேருந்து, அந்த எல்லா ஸ்க்ரூவையும் இப்போ வந்து மாட்டிக்கிறேன் நான். இப்போ போடுறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே உள்ள அந்த கேப் ஒன்று கழட்டணும்ல, அதையும் மாட்டிடணும். அதை மாட்டிட்டு அது மேலே தான் ஸ்க்ரூ பண்ணணும். அவ்வளோதான். இப்போ மதர் போர்டை ஃபுல்லாக நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பேக் டோர் எடுத்து மாட்டிட வேண்டியதான். அவ்வளோதான். பேக் டோர்லேயே அந்த பவர் ஆன் பட்டனை வந்து நான் மாட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பேக் டோர் அப்படியே செட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பேக் டோரையும் ஃபுல்லாக மாட்டியாச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பேக் கேமராவும் ஒர்க் ஆகுது, ஃப்ரண்ட் கேமராவும் பார்த்துடலாம்.
ஃப்ரண்ட் கேமராவும் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நம்ம மேலே உள்ள அப்படி இந்த ஸ்டிக்கரை அப்படியே பிச்சிட வேண்டியதான். பிச்சுட்டு அப்படியே ஐபி வச்சு இது ஃபுல்லாக தொடச்சிடலாம். மேலே உள்ள அந்த ஸ்டிக்கரை அப்படியே பிச்சிடுறேன். அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவு புதுசாக இருக்குன்னு. டச்செல்லாம் ஃபுல்லாக கரெக்டாக ப்ராப்பராக எல்லா இடமும் ஒர்க் ஆகுது. புது பேட்டரி போட்டிருக்கனால சார்ஜரும் நல்லா நிற்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு டிஸ்பிளே மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். சேஞ்ச் பண்ணி சார்ஜ் போட்டு பார்த்தேன், மறுபடியும் அதே சார்ஜிங் சிம்பிளே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பேட்டரி சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். பேட்டரியும் அதில் வந்து ரொம்ப நாள் சார்ஜ் போடாமல் பேட்டரியும் வந்து வீணாக போயிடுச்சு பிள்ளைக்கு. அதனால் பேட்டரியும் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.